வாங்க இன்றைக்கி பொரி உருண்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதில் ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. ஒரு கப் அளவு வெல்லம் எடுத்துக்கோங்க. எந்த கப் அளவு வெல்லம் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் அரை கப்பு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வெல்லம் கரையிற அளவுக்கு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. வெல்லம் நல்லா கரையணும். அது கரைஞ்சதுக்கப்புறமா அதை ஒரு வடிகட்டி எடுத்து ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி வச்சுக்கோங்க. ஏதாவது கல் இருந்தால் கூட போயிடும். வடிகட்டினதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதே பாத்திரத்தில் வடிகட்டின வெல்லத்தை ஊற்றிட்டு அதை நல்லா கலக்குங்க. 1 கப்பு வெல்லத்துக்கு 3 கப்பு பொரி போட்டுக்கோங்க. இதுதான் மெஷர்மெண்ட் அளவு. இப்போ இந்த தண்ணி நல்லா கலக்கிட்டே இருங்க. இந்த வெல்லம் தண்ணி இந்த மாதிரி நுரையாக வரும். வந்ததுக்கப்புறம் லைட்டாக கட்டியாகும். நீங்கள் எப்படி இந்த கரெக்டாக கண்டுபிடிக்கணும்னா, இந்த மாதிரி தண்ணியில் விட்டு பார்த்திங்கன்னா கையில் எடுக்கும் போது மிட்டாய் பதத்துக்கு வரணும். இப்போ 3 கப்பு பொரியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அதை ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு நம்ம கையில் பிடிக்கிற அளவு சூடு இருந்தால் போதும். அந்தளவு சூடு வந்தோடனே குட்டி குட்டியாக பிடிச்சி வச்சுக்கோங்க. பேபிஸ்க்கெலாம் நம்மளே வீட்டில் இப்படி செஞ்சு கொடுக்கலாம். அவ்வளோதாங்க, ஈஸியாக பண்ணியாச்சு. மொறு மொறுன்னு பொரி உருண்டை ரெடி.